நமஸ்தே. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்தில் 60வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். யததோ ஹ்யபி கௌந்தேய புருஷஸ்ய விபஷ்சிதः இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனः. யததः ஹி அபி கௌந்தேய புருஷஸ்ய விபஷ்சிதः இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனः. இதுக்கு முன்னாடி ஸ்லோகங்களில் பகவான் ஞானத்தை அடைஞ்ச பிறகும் ஞானி தமஹ அப்படிங்கிற சாதனையை பின்பற்றுவான் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அஜ்ஞானிக்கும் ஞானிக்கும் உள்ள வித்தியாசத்தை சொன்னார். ஒரு அஜ்ஞானி தமஹன்ற சாதனையை பின்பற்றுவான், ஆனால் அவனுக்குள்ள அந்த வாசனைகள், அந்த ரசம் இன்னும் இருக்கும். ரச அப்படின்னா ராகம், அதாவது பற்றுதல். ஆனால் ஒரு ஞானிக்கு அந்த பற்றுதலும் இருக்காது அப்படின்றத சொல்லியிருந்தார். தமஹ அதாவது இந்திரிய கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஆத்ம ஞானத்துக்கு ரொம்ப முக்கியமான தகுதி. அப்படி இந்திரியங்கள் தன் வசத்தில் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத பகவான் இந்த ஸ்லோகத்தில் விளக்கியிருக்கார். இப்போ நம்ம ஸ்லோகத்துக்குள்ளே போகலாம். யததஹ அதாவது பிரயத்னம் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு. எதுக்கு பிரயத்னம் பண்ணிகிட்ருக்காங்க? ஆத்ம ஞானத்தை அடையணும்னு பிரயத்னம் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு. ஹி அபி கௌந்தேய. கௌந்தேய இங்கே அப்படின்னு இங்கே கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து கூப்பிடுறாரு. கௌந்தேய அப்படின்னா குந்தி புத்திரன் அப்படின்னு அர்த்தம். புருஷஸ்ய விபஷ்சிதः. விபஷ்சிதः அப்படின்னா அறிவுள்ளவன், மேதாவி அப்படின்னு அர்த்தம். இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ. பதங்களோட அர்த்தத்தை பார்த்துட்டு பின்னாடி முழு அர்த்தத்தை பார்க்கலாம். இந்திரியாணி பிரமாதீனி. பிரமாதீனி அப்படின்னா தொந்தரவு கொடுக்கக்கூடியது. இந்திரியங்கள் எல்லாம் பயங்கரமான தொந்தரவு கொடுக்கக்கூடியது அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கார். அதனால் என்ன ஆகும்? ஹரந்தி பிரசபம் மனஹ. ஹரந்தி அப்படின்னா கூட்டிகிட்டு போயிடும். எதை கூட்டிகிட்டு போயிடும்? மனஹ, மனசை கூட்டிகிட்டு போயிடும். எப்படி? பிரசபம். பிரசபம் அப்படின்னா கட்டாயப்படுத்தி, அதாவது ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த மனசை கூட்டிகிட்டு போயிடுமா. எது கூட்டிகிட்டு போயிடும்? இந்திரியங்கள் எல்லாம். இப்போ இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தை பார்க்கலாம். ஒருத்தர் ஞானத்துக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கப்ப கூட, அவன் புத்திசாலியாக இருந்தால் கூட இந்திரியங்கள் மிகவும் பலம் வாய்ந்தவை. அதனால் அந்த இந்திரியங்கள் அவனோட மனசை பலவந்தமாக இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். அது எங்கே போகணுன்னு நினைக்கிறதோ அங்கே கூட்டிகிட்டு போயிடும் அப்படின்னு பகவான் இங்கே ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கார். விவேக சூடாமணியில் ஆச்சாரியார் சங்கராச்சாரியர் ஒரு ஸ்லோகம் எழுதியிருப்பார். சப்தாதிபி பஞ்சபிரேவ பஞ்ச பஞ்சத்வமாப்பு ஸ்வகுணேன பத்தாக குரங்க மாதங்க பதங்க மீன பிருங்கா நர பஞ்சபிரஞ்சித கிம். இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியார் ஒரு இந்திரியத்தினாலையும் ஒரு மிருகமும் எப்படி தன் அழிவை சந்திக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். குரங்க அப்படின்னா மான். இந்த மானை பிடிக்க யூஸ்வலாக வேடவர்கள் சப்தத்தை பிரயோகப்படுத்துவாங்க. இந்த சப்தத்தை கேட்டு மான்கள் ஓடி வர அங்கே அந்த மான் மாட்டிக்கிறது. மாத்தங்க அப்படின்னா யானை. யானையை பிடிக்க யூஸ்வலாக பெண் யானையை கட்டி வச்சு அந்த பெண் யானையை தேடி ஆண் யானை வரப்ப அந்த ஆண் யானை மாட்டிக்கிறது. பதங்க அப்படின்னா விட்டில் பூச்சி. இந்த விட்டில் பூச்சி ஒளியை நோக்கி, அதாவது லைட்டை நோக்கி வர்றதுனால அது தன் அழிவை சந்திக்கிறது. மீனக, மீன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு புழுவை வச்சு பிடிப்பாங்க. அது தன் நாக்கால் உயிரை விடுறது. பிரிங்கா அப்படின்னா தேனி. இந்த தேனி அந்த பூக்களில் இருக்கிற ஸ்மெல்லுக்காக கிட்ட போய் சில சமயங்களில் அது அந்த பூவிலேயே மாட்டி உயிரை விடுறது. இப்படி 5 மிருகங்களை ஆச்சாரியர் காமிச்சிருக்காரு. இந்த 5 மிருகங்களும் தன்னோட ஒரு இந்திரியத்தினால தன் அழிவை சந்திக்கிறது. கடைசியில் ஆச்சாரியர் கேள்வி கேட்குறாரு, நரக பஞ்சபிரஞ்சித கிம். ஆனால் இந்த மனுஷன் 5 இந்திரியங்களையும் வச்சுருக்கான், அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி ஆச்சாரியர் கேட்டிருக்கார்.
இந்த மனசு ஒரு யானை மாதிரி. யானையை அவ்வளோ சுலபமாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது பல மடங்கு நம்மளை விட பலம் வாய்ந்தது. அப்போ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? பல நாட்கள் அதுக்கு நம்ம பயிற்சி கொடுக்குறப்ப அது நம்ம சொல்கிறபடி கேட்குறது. அதைத்தான் பதஞ்சலி யோக சூத்திரத்தில் தீர்க்க கால நைரந்தரிய சத்காரா சேவிதோ திருடபூமிஹி அப்படின்னு சொல்லியிருப்பார். நம்மளோட பயிற்சிகள், சாதனைகள் தீர்க்க காலம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இருக்கணும். நைரந்தரியம், வித்தவுட் கேப், நடுவில் எந்தவித பிரேக்கும் இருக்கக்கூடாது. சத்காரா அப்படின்னா ஸ்ரத்தையோட. அப்படி செய்யறப்ப நம்ம மனசு நம்ம சொல்கிற பேச்சை கேட்கும். திருப்பி யானையோட உதாரணத்துக்கே வருவோம். யானைப்பாகன் யானையை ரோட்டில் கூட்டிகிட்டு வரச்ச 2 பக்கம் பழக்கடை இருந்தால் யானை என்ன பண்ணும்? தன்னுடைய தும்பிக்கையை அந்த பழத்தை எடுக்கவும் இந்த பழத்தை எடுக்கவும் ஆட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த யானையோட தும்பிக்கை ஆடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யானைப்பாகன் என்ன செய்வான்? அதோட தும்பிக்கையில் ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருவான். அந்த ஸ்டிக்கர் பிடிச்சிட்டதுனால அதுக்கப்புறம் அந்த தும்பிக்கை இங்கேயும் அங்கேயும் ஆடுறதில்லை. அதே மாதிரி இந்த மனசு இங்கேயும் அங்கேயும் ஆடாமல் இருக்க ஒரு பயிற்சி தான் ஜபம். இது நம்ம மனசுக்கு நாம் கொடுக்குற அந்த ஸ்டிக். இந்த ஜபத்தை நம்ம எடுத்து பழகிறப்ப நம்ம மனசு நம்ம வசத்துக்கு மெதுவாக வரதை பார்க்கலாம். சரி, எந்த மந்திரத்தை எடுத்து ஜபம் பண்ணுறது அப்படின்னு அடுத்த கேள்வி இருக்கலாம். நம்ம தீட்சை எதுவும் இப்போ எடுத்துக்கலை அப்படின்னாலும் சில மந்திரங்கள் எப்போவுமே எடுத்து ஜபிக்கக்கூடியவை. உதாரணத்துக்கு ராம மந்திரம், இல்லை சிவனோட ஓம் நம சிவாயா, இல்லை அம்பாலோட ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. இப்படி மந்திரங்கள் எதையோ ஒன்று நம்ம இனிஷியலாக எடுத்து ஜபம் பண்ண பழக ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரங்கள் எல்லாமே மனசோட ஒர்க் பண்ணுறது, மனசை மாற்றக்கூடியது. தே ஆல் ஒர்க் வித் த மைண்ட். மந்திரம் அப்படிங்கிற சப்தத்துக்கே அர்த்தம் மனநாத் திராயத்தே இதி மந்திரக. அதனால் நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு மந்திரத்தை எடுத்து ஜபிக்க ஆரம்பிக்கலாம். மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட பின்னாடி கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.